I'll screen for you. Yes, tell you, Mama. Hare Krishna. Yuga idam nimeshena sakshusha prausha idam surya idam jahasarvam govinda virahena me. Hare Krishna, Mataji. Hare Krishna. Hare Krishna devotees. Chaitanya Mahaprabhu Odia teachings of the Pati Padikatu Vandrukon, number 7th chapter Vandrukon. So Yanak Terinja knowledge, Yanak Terinja Varakan until it's there. Where they are in a bit to put the updates of the Zana, Yanaka Parman, they say the class Muria Chesulam, they say. Okay, either with the number is called Mangalur deity. She rather go in the temple deity. Okay, you might have been in the class army poem. Yes, prayer put again. Nama Om Vishnu Padaya Krishna Prestaya Bhutale Simade Bhakti Vedanta Swami Nitinamine Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschati Deshatarine Krishnaya Vasudevaya Devaki Nandanaya Cha Nandagopa Kumaraya Govindaya Namo Namaha Nama Pankaja Nabaya Nama Pankaja Maline Nama Pankaja Netraya Namaste Namaste Pankajangarye Jai Shri Krishna, Chaitanya, Prabhu Nityananda, Sri Advaita Gadadara, Sri Vasadi Gaura Bhaktavrinda, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Ajnana Timrandasya Jnananjana Salakya, Salakyam Chak. Sakshur Militam Yena Tasmaisi Guruve Namaha. Hare Krishna. In the Padika Puri chapter, chapter 7, Unlimited Forms of Godhead. Kadavulin Varambatra Badivangalapati Pakapura. Yes. Baka Yara Padikinama, Padikin Kasa Patila Padigo. Lena Randi Padikin. Bhagavan Hare Krishna. Hare Krishna. Bhagavan Krishnarin in the Panir and Vever Vaikunda Vadivangal, Panir and the Madangalaku, Madan Mayana in the first page. Mathaji, now first page, but in the second page, Ninga. Bhagavan Krishnarin in the Panir and the Vever Vaikunda Vadivangal, Panir and the Madangalaki, Mudan Mayana, Devangalaka, Adia Padhindana. Vaidava Panjangatin Padi, Madangal, Krishnarin Vever Pairla, Arika Padhindana. In the Natkati, Natkati in a calendar, Natkati, Margasisha Mathas Lind, the Totangiri. In the October Yirdil, unless the November Torakatil Totangiri. November Madam, Vainabra Klal Keshava in Radica Padigri. December Narayana in Rum, January Madam Madhava in Rum, February Madam Goinda in Rum, Marica Padigri. March in Bade, Vishnu, April Vasudeva, May Trivikrama, Madam June Vamana, July Sidara in Radica Padigri. August Rishikesha, September Padmanabha, Indru, October Madam, Damodara Indru Marika Padigade. In the Damodaran Vegetil, Ulla Damodaran in the Bear Patavan. Damodaran in the pair, Krishna Yavan, the Tayaral, Kaitral, Katapota Posi, Varanga Patadi. Anal, October Madatil, Damodaran, Bear Patavili Party. Okay, so either end the page of Solodra, Vaishnava Sampradaya Padi, about a calendar which is Kava, Vaishnava calendar Padi, Pandan to Masanga. வைகுண்ட வடிவங்கள்னு வெச்சிருக்க. அது ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுடைய முதன்மையான மாதங்களுக்கு முதன்மையான தெய்வங்களாக அறிவிப்பு. ஒரு ஒரு மாசத்துக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ மார்கசீசம் தொடங்குது. அப்புறம் இறுதியில நவம்பர் வரைக்கும் அது போறது இல்லையா? இப்ப நம்ம தமிழ் மாசம் எப்படி ஆரம்பிக்கிறது? ஏப்ரல் மாசம் ஃபோர்டீன்த் ஏப்ரல் ஆரம்பிக்கிறது. அது சித்திரை வைகாசி ஆனி ஆவடி எல்லாம் போறது இல்லையா? அதே மாதிரி வைஷ்ணவ கேலண்டர் இந்த மாதிரி ஆரம்பிச்சு போயிருக்கு. ஓகே, அது ஒவ்வொரு மாசத்துக்கும் பகவானோட பேர் போட்டுருக்க. இந்த தாமோதர அக்டோபர் மாதம் வர்றது தாமோதரா என்று அழைக்கப்படுது. தாமோதர லீலே நமக்கு தெரியும், அது ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த மாதிரி இருக்கு. ஜூலை மாதத்துக்கு சீதரா என்று அழைக்கப்படுகிறது அப்படின்ட்டு இதை பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப டீட்டெயில்டு ஸ்டடி பண்ணிக்க, இப்போ ஒன் ஹவரில் இதெல்லாம் பண்ண முடியாது. ஒவ்வொன்றத்துக்கும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்த்துக்கலாம். ஏன் மாதவான்னு வச்சா ஜனவரி மாதம், ஏன் பிப்ரவரி மாதம் கோயிந்தான்னு சொல்லுது, மார்ச் ஏன் விஷ்ணு அப்படிங்கிறது டீட்டெயில் ஸ்டடி நம்ம அப்புறமா பார்க்கலாம். Yes, ma, padhi.
ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? படிமா படிமா. இதே போல் வைஷ்ணவ சமூகம் உடலின் வெவ்வேறு பாகங்களை குறிக்கும் குறிக்கும் மேலும் ஒவ்வொரு குறியும் பரமாத்மாவின் இந்த 12 வெவ்வேறு பெயர்களில் ஒன்றால் அறியப்படுகிறது. நெற்றியில் உள்ள குறி கேசவா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் தொப்பை, மார்பகம் மற்றும் கைகளில் வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. அவை ஆண்டின் பெயர்களை போலவே உள்ளன. விலாசமூர்த்தி இவர்கள் எண்ணிக்கையில் 8. அவர்களின் பெயர்கள் புருஷோத்தமா, அச்சுதா, நிருசிங்கா, ஜனார்த்தனா, ஹரி, கிருஷ்ணா, அதோகஜா மற்றும் உபேந்திரா. இந்த 8 பெயர்களில் அதோ சஜா மற்றும் புருஷோத்தமா என்ற 2 பெயர்கள் வாசுதேவரின் விலாசம் அல்லது வடிவங்கள். அதுபோல உபேந்திரனும் அச்சுதாவும் சங்கர்சனத்தின் வடிவங்கள். நிருசிம்மா மற்றும் ஜனார்த்தனா என்பது பிரத்யுமனின் விலாச வடிவங்கள் மற்றும் ஹரி மற்றும் கிருஷ்ணா அனிருத்தாவின் விலாச வடிவங்கள். இந்த கிருஷ்ணர் அசல் கிருஷ்ணரிடம் இருந்து வேறுபட்டவர். வைஷ்ணவ சமூகம்னாக்க என்ன? வைஷ்ணவ கம்யூனிட்டி, சமூகம்னா கம்யூனிட்டி. அது எல்லா பாகங்களையும் குறிக்கிறது. பரமாத்மாவுக்கு 12 பேரையும் ஒவ்வொரு இதுலையும் குறி, நெற்றியில் உள்ள குறிக்கு பேசவாகவும் தொப்பை மாறுவதில் இருந்ததுலாம் ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுக்க. அந்த ஆண்டின் பெயர்கள் போலவே உள்ளது. அவை ஆண்டின் வருஷத்துக்கு என்ன பேர் கொடுக்கணும் இல்லையா? தமிழ்லாம் நிறைய பேர் வருது இல்லையா? சித்திரை வைகாசி ஆணி மாதங்கள் ஆண்டுகள் பேர், பிலகரி வருஷம், இன்னொன்று வேறு நிறைய வருஷங்கள்லாம் பேர் வருது. மங்கள வருஷமா, பிங்கள வருஷமா, ஏதோ தமிழ்லாம் வரும். அதே மாதிரி அந்த பேர் வருஷமும் வருமா? வருஷம் புருஷோத்தமா, அச்சுதா, ரிஷிங்கா, ஜனார்த்தனா, ஹரி கிருஷ்ணா, அதோக்தஜா மற்றும் உபேந்திரா. இந்த 8 பேர்களில் 8 பேர்ல இருக்கிறா. அச்சுதாவும் சங்கர்சன வடிவங்கள். நிருசிம்ஹா மற்றும் ஜனார்த்தனா என்பது பிரத்யுமனின் விலாச வடிவங்கள் மற்றும் ஹரி மற்றும் கிருஷ்ணா அனிருத்தாவின் விலாச வடிவங்கள். இந்த கிருஷ்ணர் அசல் கிருஷ்ணன் வேறுபட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது 24 வடிவங்கள் படிக்கிறேன். யாராவது வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 24 வடிவங்கள், 4 மூல விஷ்ணு வடிவங்கள், 12 வைகுண்ட வடிவங்கள் மற்றும் மேலே குறிப்பிட்ட 8 விலாச மூர்த்திகள் பிரபாவ 4 கை வடிவத்தின் விலாச வெளிப்பாடுகள் என்று அறியப்படுகின்றன. மேலும் அவை நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு பெயர்களில் பெயரிடப்படுகின்றன. குறியீட்டு பிரதிநிதித்துவங்கள் மேஸ், வட்டு, தாமரை மலர் மற்றும் சங்கு. இந்த 24 விலாச வடிவங்கள் சில வைபவ வடிவங்களான பிரத்யும்னன், திரிவிக்ரமன், வாமனன், ஹரி மற்றும் கிருஷ்ணா போன்ற பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இவ்வாறாக வாசுதேவ, சங்கர்ஷணன், பிரத்யும்னன் மற்றும் அனிருத்தன் ஆகியோர் கிருஷ்ணரின் பிரபவ விலாச வடிவங்கள். மேலும் மொத்தம் 24 வேறுபாடு 20 வேறுபாடுகள் உள்ளன. இவை அனைத்தும் ஆன்மீக வானத்தில் வைகுண்ட கிரகங்களை கொண்டுள்ளன மற்றும் 8 வெவ்வேறு திசைகளில் அமைந்துள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஆன்மீக வானத்தில் நிரந்தரமாக வாழ்கின்றன என்றாலும் அவர்களில் சிலர் ஜட உலகிலும் தோன்றுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது எல்லாமே இப்ப படிச்சதெல்லாம் ஆன்மீக வானத்துல நிரந்தரமா இருக்கு, பர்மனண்டா. ஆனா அதுல சில இதெல்லாம் நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல தோன்றிட்டு இருக்கா. ஓகே, 24 வடிவங்கள் என்னங்கிறத இது கொடுத்துருக்கு. 4 மூல விஷ்ணு வடிவங்கள், அதுல 12 வைகுண்ட வடிவங்கள். ஸோ என்னாச்சு? 12 நாளும் 16 ஆச்சு, 8 விலாச முறுக்கள், 22 ஆச்சு. பிரபாவல்ல 4 கைவிடத்துல விலாச வெளிப்பாடுகள் அறியப்படுகின்றன. இல்லை, இது அவர் வெவ்வேறு பெயர்களில் பெயரிடப்படுகின்றன. ஸோ இதையும் நம்ம தெரிஞ்சுட்டுக்கணும். அது எப்படின்னா தாமரை மலர், சங்கு, அந்த பிரபாவ வடிவத்துக்கு என்னென்ன என்பது மேஸுங்கிறது தெரியும். வட்டுனாக்க டிஸ்க், தாமரை மலர் மற்றும் சங்கு. இந்த 24 விலாச வடிவங்களில் வைபவ வடிவங்களான பிரத்யும்னன், திரிவிக்ரமன், வாமனன், ஹரி இவெல்லாம் கிருஷ்ணர் போன்ற பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இந்த மாதிரி வாசுதேவன், சங்கர்ஷன், பிரத்யும்னன், அனிருத்தன் ஆகியோர் கிருஷ்ணரின் பிரபவ விலாச வடிவங்கள்.
ஸோ மொத்தமாக எல்லாத்துலேயும் வேறுபாடுகளும் இருக்கு. இதெல்லாம் ஆன்மீக உலகத்தில் இருந்தாலும் சிலர் ஜட உலகத்தில் தோன்றுகிறார்கள். ஓகே எஸ் அது ஹரே கிருஷ்ண மதஜி நான் படிக்கிறேன் மதஜி விஜயநாராயண் படி ஹரே கிருஷ்ண மதஜி அதே ஆன்மீக வானத்தில் நாராயண அம்சத்தால் ஆதிக்கம் செலுத்தும் அனைத்து கிரகங்களும் நித்தியமானவை. ஆன்மீகவானத்தில் மிக உயர்ந்த கோள் கிருஷ்ணலோகம் என்று அழைக்கப்படுகின்றது படுகிறது. இது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. கோகுலம், மதுரா மற்றும் துவாரகா. மதுரா பகுதியில் கேசவரின் வடிவம் எப்போதும் உள்ளது. கேசவமூர்த்தி வழிபடப்படும் இந்தியாவின் மதுராவில் உள்ள இந்த பூமிக்குரிய கிரகத்தில் அவர் குறிப்பிடப்படுகிறார். இதுபோல் ஒரிசாவில் உள்ள ஜெகநாத் பூரியில் ஒரு புருஷோத்தம வடிவம் உள்ளது. ஆனந்தாராயணத்தில் விஷ்ணுவின் வடிவமும் சைத்தன்யரின் பிறப்பிடமான மாயாபூரில் ஹரியின் வடிவமும் உள்ளன. மேலும் பல வடிவங்கள் பூமியின் பல்வேறு இடங்களில் அமைந்துள்ளன. இந்த பிரபஞ்சத்தில் மட்டுமல்ல மற்ற எல்லா பிரபஞ்சங்களிலும் கிருஷ்ணரின் இந்த வடிவங்கள் எல்லா இடங்களிலும் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த பூமி ஏழு தீவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. அவை ஏழு கண்டங்களாகும். மேலும் ஒவ்வொரு தீவிலும் ஒரே மாதிரியான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மதஜி ஹரே கிருஷ்ணா மதஜி மேலும் ஒவ்வொரு தீவிலும் ஒரே மாதிரியான வடிவங்கள் தற்போது இவை இந்தியாவில் மட்டுமே காணப்படுகின்றன. உலகின் பிற பகுதிகளிலும் இதே போன்ற வடிவங்கள் இருப்பதை வேறு இலக்கியங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். என்றாலும் தற்போது அவற்றின் இருப்பிடம் பற்றிய தகவல்கள் ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ண மதஜி இது மாதிரி நாராயண அம்சத்தை ஹரே கிருஷ்ண மதஜி ஹரே கிருஷ்ணா ஆன்மீக வானத்துல போய் பார்த்தோம். இதுனாக்க நாராயண அம்சம் வந்து மூணு கிரகங்களும் நித்தியமானவை. ஆதிக்கம் செலுத்த அனைத்து கிரகங்களும் நித்தியமானவை தானே பர்மனன்ட். ஆன்மீக வானத்தில் மிக உயர்ந்த குறிக்கோள் உயர்ந்த கோள் எந்த கோள் நமக்கு நல்லாவே தெரியும். கிருஷ்ண லோகம் சொல்லுவோம், கோலோக விருந்தாவன் சொல்லுவோம், இல்லைன்னா கோலோக விருந்தாவன் ரெண்டு தான் சொல்லுவோம் இல்லையா, கிருஷ்ண லோகம் கோலோக விருந்தாவன் சொல்லுவோம். ஸோ கிருஷ்ணலோகம் என்று அழைக்கிறது. அது கிருஷ்ணலோகத்தை மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படும். அது என்னென்ன? கோகுலம், மதுரா மற்றும் துவாரகா. இப்போ எல்லாரும் இப்போ விருந்தாவன் போகிறதுக்கு எல்லாரும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மதுராவை போய் பார்க்கலாம் அப்படின்னு இன்னொரு முன்னாடி பார்த்துருந்தாலும் புதுசாக பார்க்கலாம். ஒரு வண்டி ரோ இன்னொரு ரோடு எல்லாத்துலேயும் சேர்ந்து பார்க்கலாம். துவாரகா வந்து அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் போகிறோம் துவாரகாவுக்கு. ஸோ நெக்ஸ்ட் மந்த்தோ இல்லாட்டா ஜூனில் போகிறோமோ தெரியல. மது ஸோ கோகுலம், மதுரா மற்றும் துவாரகா. மதுரா பகுதியில் கேசவரின் வடிவம் எப்போதும் இருக்கு. அது கேசவமூர்த்தி மதுராவில் உள்ள வந்து பூமிக்குரிய கிரகத்தில் அவர் குறிப்பிடப்படுகிறார். அதே மாதிரி ஒரிசாவில் ஜெகநாத் பூரி, அதுல புருஷோத்தம் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அதனால ஒவ்வொரு இடத்துலயும் அந்த மாதிரி இருக்கு. அது மூணு இதுல சைத்தன்ய அவர் எங்க பிறந்திருக்கா, இப்ப மாயாப்பூர் போயிட்டு வந்தோம் இல்லையா 6 மாசத்துக்கு முந்தைய, அப்ப போயிருக்கச்சு அங்க பார்த்தோம் இல்லையா. சைத்தன்ய பிரபுவின் பிறப்பிடமான மாயாப்பூரில் ஹரியின் வடிவமும் பார்த்தோம். மேலும் பல வடிவங்கள் பூமியில் பல்வேறு இடங்களில் அமைந்துள்ளன. இந்த பிரபஞ்சத்தில் மட்டுமல்ல எல்லா பிரபஞ்சங்களிலும் கிருஷ்ணரின் வடிவங்கள் எல்லா இடங்களிலும் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லா இடத்துக்கும் போகிறது. இந்த பூமியில மொத்தமா 7 கான்டினென்ட்ஸ் இருக்கு இல்லையா. அந்த 7 கான்டினென்ட்ஸில் 7 கண்டங்கள்லையும் ஒவ்வொரு தீவிலையும் ஒவ்வொரு வடிவங்களா புரிந்து கொள்ளப்படுகிறது. இவை இந்தியாவில் மட்டுமே ஆனா இப்போதைக்கு பார்க்க முடியாது. பிற பகுதிகளிலும் இதே போன்ற வடிவங்கள் இருப்பதே வேத இலக்கியங்கள் இருந்து நமக்கு தெரியுது. அந்த மாதிரி மற்ற கான்டினென்ட்ஸ்ல எல்லாமே இருக்கு. அது வேத இலக்கியங்கள் மூலிமா நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியறது. இப்போதைக்கு நமக்கு அது டீடைல்ஸ் கிடைக்கல, கிடைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் தான். அதை பத்தி கிருஷ்ணரின் இந்த வடிவங்கள் உலகம் முழுவதிலும் பிரபஞ்சம் முழுவதிலும் பக்தர்களுக்கு இன்பம் தருவதற்காக விநியோகிக்கப்படுகின்றன. பக்தர்கள் இந்தியாவில் மட்டும் பிறந்தவர்கள் என்பதல்ல, உலகின் அனைத்து பகுதிகளிலும் பக்தர்கள் உள்ளனர். ஆனால் அவர்கள் தங்களது அடையாளத்தை மறந்துவிட்டனர். இந்த வடிவங்கள் பக்தர்களுக்கு இன்பம் அளிப்பதற்காக மட்டுமல்லாமல் பக்தி சேவையை மீண்டும் நிலைநிறுத்தவும் பரமபுருஷ பகவானுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பிற செயல்களை செய்யவும் அவதாரம் எடுக்கின்றன. இந்த வடிவங்களில் சில விஷ்ணு அவதாரம்,
திரிவிக்ரம அவதாரம், நரசிம்ம அவதாரம் மற்றும் வாமன அவதாரம் போன்ற வேதங்களில் குறிப்பிட்டுள்ள அவதாரங்களாகும். ஸோ இது வந்து இந்த அவதாரங்கள் எல்லாம் வந்ததுனால எதுக்குன்னா பக்தர்களுக்கு இன்பம் மட்டும் அளிப்பு கொடுக்குது, இன்பம் அளிப்பதற்காக மட்டுமில்ல பக்தி சேவை டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள்லாம் காமிச்சு கொடுத்துருக்கு. டிவோஷனல் சர்வீஸ்னால் என்ன பண்ணணும், முதல்ல டு ஸ்டார்ட் வித் என்ன டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், நம்மளாம் டு சாண்ட் த ஹோலி மந்த்ரா, மகாமந்திரத்தை நம்ம சாண்ட் பண்ணணும். எவ்வளோ தரம் டைம், ஒரு நாளைக்கு ஒரு மாலை ஒரு ரவுண்டு பண்ணிட்டு 16 ரவுண்டு பண்ணணும், மினிமம் 1 ரவுண்டு, யாருமே பண்ணாதவாளாக இருந்தால் கூட 1 ரவுண்டு பண்ணுங்க. 1 ரவுண்டு இஸ் இக்குவல் டு 108 மாலாஸ், 108 டைம்ஸ், அதை மாதிரி 16 டைம்ஸ் தான் பண்ணிக்கலாம், 16 டைம்ஸ் மேக்ஸிமம் பண்ணுங்க. ஓகே, அது பண்ணினா அவ்வளோ விசேஷம். அதுவும் ஏகாதசி அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணுங்க, மகாமந்திரத்தை ஜாஸ்தியாக சொல்லுங்கள். அதை சொல்கிறதுனுடைய இது வந்து மகிமை வந்து அது பண்ணி ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவாளுக்கு தான் அதை பற்றி தெரியும். அது எனக்கு ப்ராக்டிக்கலாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கேன் அதுன்னு, அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறேன், தயவுசெய்து 16 ரவுண்டு நம்மளால் அடல்ட்ஸ் இல்லையா இப்போ, அதனால நம்மளால 16 ரவுண்டு ஈஸியாக சாண்ட் பண்ண முடியும். காத்தால 4:00 நான் உட்காந்துக்கிறேன், 6:00 இதையும் பார்த்தேன், மங்கள ஆர்த்தியும் பார்த்துட்டு இதையும் பண்ணி முடிச்சிடும் 16 ரவுண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், கிருஷ்ணர் நம்ம நாக்கில் தாண்டவ மாட்டுறாரு இல்லையா, அதனால நம்ம பிரெயினில் இருக்கிற செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகி அன்றைக்கி ஃபுல் டேயும் இட் வில் கோ லைக் எனிதிங், ரொம்ப அழகாகவே போயிருக்கும் அது. அது அப்புறம் டே டைமில் மதியானம் 12 மணிக்கு மேலே சொல்கிறதுலாம் அதெல்லாம் ரெண்டாம் விஷயம் அதுமாதிரி சொல்லுவாங்க, உத்தமம் மத்தியமம் அண்டு அப்புறம் அடுத்தது ரொம்ப லோ கிரேட், அப்புறம் நைட்டெல்லாம் உட்காந்து சொல்கிறதுல அப்புறம் அடுத்தது லாஸ்ட்டு சார், இதுதான் பாஸ் மார்க் கிடச்சிடும். பட் ஆனால் நல்ல ஃபுல் மார்க் உங்களுக்கு வேணும்னா மார்னிங்கில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஓகே, அது மாதிரி அதை தயவு செய்து அதை பண்ணலாம். அதுதான் டிவோஷனல் சர்வீஸ்ன்னு பக்தர்களுக்கு முதல்ல சேவை, பக்தி பக்திக்கு இன்பம் அளிப்பு சந்தோஷம் கொடுக்கறதுக்காகவும் வரா மற்றும் பக்தி சேவையை மீண்டும் நிலைநிறுத்தணும். இதுக்கு நம்மளாம் தான், நம்மளை மாதிரி இஸ்கானில் ஜாயின் பண்ணி நம்மளாம் பண்ணுற டிவோட்டீஸ்லாம் நம்ம தான் அதை வந்து நிறைய எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். எஸ்மா யாராக படிக்கிறீங்களா? இது சித்தார்த்த சம்ஹிதையில் சித்தார்த்த சம்ஹிதையில் விஷ்ணுவின் 24 வடிவங்களின் விளக்கம் உள்ளது. மேலும் இந்த வடிவங்கள் அவற்றின் 4 கைகளில் உள்ள சின்னங்களின் நிலைக்கு ஏற்ப பெயரிடப்பட்டுள்ளன. விஷ்ணுமூர்த்திகளின் கைகளில் உள்ள பொருட்களின் நிலைகளை விவரிக்கும் போது ஒருவர் கீழ் வலது கையால் தொடங்கி மேல் வலது கை, மேல் இடது கை மற்றும் இறுதியாக கீழ் இடது கைக்கு நகர வேண்டும். இவ்வகையில் வாசுதேவர் பட்டு மற்றும் தாமரை மலரால் குறிக்கப்படுகிறார். சங்கர்ஷன் சங்கு தாமரை மலர் மற்றும் வட்டு ஆகியவற்றால் குறிக்கப்படுகிறது. இதேபோல் பிரத்யும்னன் வட்டு சங்கு மற்றும் தாமரை மலரால் குறிக்கப்படுகிறது. அனிருத்தா வட்டு சங்கு தாமரை மலரால் குறிக்கப்படுகிறார். ஆன்மீக வனத்தில் நாராயணரின் பிரதிநிதித்துவங்கள் 20 மற்றும் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ கேசவா தாமரை சங்கு வட்டு மற்றும் கிளப், நாராயணா சங்கு தாமரை கிளப் மற்றும் வட்டு, ஸ்ரீ மாதவா கிளப் வட்டு சங்கு மற்றும் தாமரை, ஸ்ரீ கோவிந்தா வட்டு கிளப் தாமரை மற்றும் சங்கு, ஸ்ரீ வாமனன் சங்கு வட்டு சங்கு மற்றும் தாமரை, ஸ்ரீதரா தாமரை வட்டு சங்கு மற்றும் சங்கு, ரிஷிகேசா கிளப் வட்டு தாமரை மற்றும் சங்கு, பத்மநாபா சங்கு தாமரை வட்டு மற்றும் சங்கு, தாமோதரா தாமரை வட்டு சங்கு மற்றும் சங்கு, புருஷோத்தமா வட்டு தாமரை சங்கு மற்றும் சங்கு, அச்சுதா கிளப் தாமரை வட்டு மற்றும் சங்கு, நரசிம்ஹா வட்டு தாமரை சங்கு மற்றும் சங்கு, ஜனார்தனா தாமரை வட்டு சங்கு மற்றும் சங்கு, ஸ்ரீஹரி சங்கு வட்டு தாமரை மற்றும் கிளப், ஸ்ரீ கிருஷ்ணா சங்கு தாமரை மற்றும் வட்டு, அதோட்சசா தாமரை சங்கு மற்றும் வட்டு மற்றும் உபேந்திரா சங்கு வட்டு மற்றும் தாமரை. ஹரே கிருஷ்ணா. இதில் வந்து இப்போது இந்த சங்கு இதெல்லாம் திருப்பி திருப்பி எதுக்கு கொடுத்துருக்காலும் அந்த ஆர்டரில் வரும். கிளப்பு கிளப்பு வட்டு கிளப்புக்கு என்ன தமிழ் ஆக்சுவலாக செந்தமிழ்ல கதையா கதை கதை அதே மாதிரி எனக்கு அது பண்ண தெரியல அதனால கிளப்புலேயே போட்டேன். கதை அது வட்டு வட்டுன்னா டிஸ்கு சங்கு கான்ஷியல் தெரியும் அப்புறம் மற்றும் தாமரை லோட்டஸ். சீக்கிய கோவிந்தா கோவிந்தாக்கு இந்த மாதிரி வட்டுலேருந்து ஆரம்பிக்கணும்.
இவருக்கு வந்து கிளப்ல இருந்து ஆரம்பிக்கணும். அப்படியே அந்த ஒருத்தருக்கும் அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஆர்டர்ல வரணும். அது அனிருத்தாக்கு வட்டு சங்கர சங்கு தாமரை மலரால் குறிக்கப்படுகிறார். அந்த ஆர்டர்ல குறிக்கப்படுறார். அது எப்படின்னா, சித்தார்த்த சம்ஹிதியில் விஷ்ணுவின் 24 வடிவங்கள் விளக்க முடியும். 24 வடிவம் மொத்தம் அந்த 24 விவரமா கொடுத்துருக்கிறதுல. அவற்றில் 4 கைகளில் உள்ள சின்னங்களில் நிலைக்கு ஏற்ப பெயரிடப்பட்டுள்ளன. அது எங்கெங்க பொசிஷன் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி பேர் கொடுத்துருக்கா. விஷ்ணுமூர்த்திகளின் கையில் உள்ள பொருள்களின் நிலைகளை விவரிக்கும் போது ஒருவர் அதை எப்படி விவரிக்கச்சு, கீழ் வலது கையால் தொடங்கி எப்படி ஆரம்பிக்கணும்னா, வலது கையில தொடங்கி வலது கை மேல், அது வலது கை போயிட்டு அப்புறம் மேல் இடது கை போயிட்டு மற்றும் இறுதியாக கீழ் இடது கைக்கு வரும். அந்த மாதிரி ஆர்டர்ல நம்ம சொல்லணும். அது இவ்வகையில் வாசுதேவருக்கு எப்படின்னா, சங்கு கீழேந்து ஆரம்பிக்கணும் இல்லையா, சங்கு வட்டு அப்புறம் தாமரை மலர் அப்படி அந்த ஆர்டர். ஓகே, ஸோ லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து ஆரம்பிச்சு ரைட் ஹேண்ட்லேருந்து ஆரம்பிச்சு லெஃப்ட் ஹேண்ட்ல முடிச்சுக்கணும். ஹயசீஷ்ய பஞ்சராத்ராவின் படி 16 வடிவங்கள் உள்ளன. மேலும் இவையும் வட்டின் நிலைகள் மற்றும் பலவற்றின் படி பெயர்ப்பட்டுள்ளன. அதுவும் எப்படின்னாக்க, அதே மாதிரி அந்த டிஸ்க் எப்படி பொசிஷன் இருக்கோ அதை வச்சு தான் பேர் போட்டிருக்கா. முடிவானது கடவுளின் உன்னதமான ஆதி புருஷன் கிருஷ்ணர். அவர் லீலா புருஷோத்தமா என்று அழைக்கப்படுகிறார். அவர் மேலும் அவர் முக்கியமாக நந்தனின் மகனாக விருந்தாவனத்தில் வசிக்கிறார். மதுராபுரி மற்றும் துவாரகாபுரி எனப்படும் 2 பூரிகளையும் பாதுகாக்கும் 9 வடிவங்கள் இருப்பதாக ஹயசிஷ்ய பஞ்சராத்திரத்திலிருந்து அறியப்படுகிறது. இந்த 9 வடிவங்கள் வாசுதேவா, சங்கர்ஷனன், பிரத்யும்னா, அனிருத்தன், நாராயணன், நரசிம்மா, ஹைக்ரீவன், வராஹா மற்றும் பிரம்மா. இவை பகவான் கிருஷ்ணரின் பிரகாச மற்றும் விலாச வடிவங்களில் வெவ்வேறு வெளிப்பாடுகள். ஓகேயா, 2 பூரி மதுராபுரி அண்ட் துவாரகாபுரி, அதை பாதுகாக்கிறதுக்கு உண்டான 9 வடிவங்கள் அப்படின்னு அந்த பஞ்சராத்ராவின் படி சொல்லியிருக்கா. பகவான் சைத்தன்யர் அடுத்ததாக சனாதன கோஸ்வாமிக்கு சுவாம்சத்தின் பல்வேறு வடிவங்கள் இருப்பதாகவும் அவை சங்கர்ஷண பிரிவு மற்றும் அவதார பிரிவு என்றும் பிரிக்கப்பட்டுள்ளன. சங்கர்ஷண பிரிவானது, இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சங்கர்ஷண பிரிவில் 3 புருஷ அவதாரங்களை உள்ளடக்கியது. ஓகே, கர்ணோதய சாயி விஷ்ணு சனாதன கோஸ்வாமி அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறார். 3 புருஷ அவதாரங்கள், கர்ணோதரக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு மற்றும் சிரோதக சாயி விஷ்ணு போன்ற 3 புருஷ அவதாரங்களை உள்ளடக்கியது. மற்ற பிரிவு லீலா அவதாரங்களை உள்ளடக்கியது. இதைவிடின் அவதாரங்களான மீன் மற்றும் ஆமை போன்றது. ஓகே, மற்ற அவதாரங்கள்லாம் மீன் மாதிரி சொல்றது, ஆமை மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் மற்ற அவதாரங்கள் சொல்றது. இந்த 3 தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ் எஸ் படிங்க மகாராஜ். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கட்டுங்களா மாதாஜி? 6 வகையான அவதாரங்கள் உள்ளன. புருஷ அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், குண அவதாரங்கள், மன்வந்தரா அவதாரங்கள், யுக அவதாரங்கள் மற்றும் சக்தி வேஷ அவதாரங்கள். கிருஷ்ணரின் 6 விலாச வெளிப்பாடுகளில் அவரது வயதின் அடிப்படையில் 2 பிரிவுகள் உள்ளன. இவை பால்யா மற்றும் பவுகந்தம் என்று அழைக்கப்படுகின்றன. நந்த மகாராஜாவின் மகனாக கிருஷ்ணர் தனது அசல் வடிவில் இந்த 2 குழந்தை பருவ அம்சங்களையும் அனுபவிக்கிறார். அதாவது பால்யா மற்றும் பவுகந்தன் கிருஷ்ணரின் விரிவாக்கங்களுக்கும் அவதாரங்களுக்கும் முடிவே இல்லை என்று முடிவுக்கு வரலாம். பகவான் எவ்வாறு விரிவடைகிறார் மற்றும் எப்படி அனுபவிக்கிறார் என்பதை பற்றிய யோசனையை சனாதனத்திற்கு வழங்குவதற்காகவே அவர்களில் சிலவற்றை பகவான் முடிவுகள் ஸ்ரீமத் பாகவதம் 1:3 சாப்டர் 26 ஸ்லோகத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. கடலின் அலைகளுக்கு எல்லை இல்லை என்பது போல பரம பிதாவின் அவதாரங்களுக்கும் எல்லை இல்லை என்று கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கடலுக்கு அலைகள் வந்து ஏதாவது எண்டிங் ஏதாவது இருக்கா? நெவர் எண்டிங். அதே மாதிரி தான் பகவானுடைய அவதாரங்களுக்கும் எல்லை இல்லை. அது நெவர் எண்டிங். அவர் அப்பப்போ அவதாரம் புதுசு புதுசாக எடுத்துகிட்டே இருப்பார். 6 வகையான அவதாரங்கள், புருஷ அவதாரங்கள், நீலாவதாரம், குண அவதாரம், மன்மந்திர அவதாரங்கள், யுக அவதாரங்கள் மற்றும் சக்தி
சக்தி வேக்ஷ அவதாரங்கள். கிருஷ்ணன் ஆறு விலாச வெளிப்பாடு, அவரோட வயசுக்கு பிரகாரம் பால்யம் மற்றும் பௌகந்தம் ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்கா. ஓகே, எஸ் நெக்ஸ்ட் கிருஷ்ணர் யாரை படிக்கணுமா? நான் படிக்கிறேன் மாதாஜி. கிருஷ்ணர் முதலில் மூன்று புருஷ அவதாரங்களாக அவதாரம் எடுத்தார். அதாவது மகாவிஷ்ணு அல்லது கருணோதக சாயி அவதாரம், கற்போடக சாயி அவதாரம் மற்றும் சாயி விஷ்ணு. இது சாத்வத தந்திரத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் ஆற்றல்களை மூன்றாக பிரிக்கலாம். அவரது சிந்தனை ஆற்றல், அவரது உணர்வு ஆற்றல் மற்றும் அவரது நடிப்பு ஆற்றல். அவர் தனது சிந்தனை ஆற்றலை வெளிப்படுத்தும் போது அவர் பரமாத்மாவாகவும், அவர் தனது உணர்வு ஆற்றலை வெளிப்படுத்தும் போது அவர் பகவான் வாசுதேவராகவும், அவர் தனது நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்தும் போது அவர் சங்கர்ஷண பலராமராகவும் இருக்கிறார். இறைவனின் சிந்தனை, உணர்வு மற்றும் செயல் இல்லாமல் படைப்பு சாத்தியமே இல்லை. பௌதீக உலகில் இருப்பது போல் ஆன்மீக உலகில் படைப்பு இல்லை என்றாலும் இரு உலகங்களும் கிருஷ்ணரின் நடிப்பு ஆற்றலின் வெளிப்பாடுகள். அவர் சங்கர்ஷ்ண பலராமன் வடிவில் செயல்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணமாதாஜி. அவர் மூணு புருஷ அவதாரம் எடுத்திருக்கான்னு சொல்றோம் இல்லையா, அந்த மூணு அவதாரம் இருக்கட்டும். நம்ம இப்போ முக்கியமா நம்ம இந்த பேஜில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவருக்கு மூணு விதமான ஆற்றல்கள் மூன்று தினசா பிரிக்கிறார். எப்படின்னா, சிந்தனை ஆற்றல், உணர்வு ஆற்றல், நடிப்பு ஆற்றல். சிந்தனை ஆற்றல வெளிப்படுத்துறது அவர் என்னவாக இருப்பார், பரமாத்மாவாகவே இருப்பார் சிந்தனை ஆற்றல். அதே மாதிரி உணர்வு ஆற்றல் வெளிப்படுத்தி அவர் எப்படி இருப்பார், பகவான் வாசுதேவராக இருப்பார். அதே மாதிரி அவரோட நடிப்பு ஆற்றலை வெளிப்படுத்துறச்சு அவர் சங்கர்ஷன பலராமனாக இருக்கிறார். இதை மூணு தான் இந்த பேஜில் இம்பார்ட்டன்ட் இருக்கு. இறைவனின் சிந்தனை, உணர்வு மற்றும் செயல் இல்லாமல் படைப்பு சாத்தியமே இல்லை. பௌதிக உலகில் இருப்பது போல ஆன்மீக உலகில் படைப்பு இல்லை என்றாலும் இரு உலகங்களும் கிருஷ்ணரின் நடிப்பு ஆற்றலின் வெளிப்பாடுகள். எல்லாமே அவருடைய நடிப்பு ஆற்றலின் வெளிப்பாடு. அவர் சங்கர்ஷ பலராமன் வடிவில் செயல்படுத்துகிறார். ஓகே, படிக்கணுமா? அதாவது நீங்க, நானே படிக்கட்டுமா? மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி படிமா கிருஷ்ணமாதி. ஆன்மீக உலகம், வைகுண்ட கிரகங்கள் மற்றும் கிருஷ்ணலோகம் கிருஷ்ணரின் சிந்தனை ஆற்றலில் அமைந்துள்ளது. ஆன்மீக உலகில் நித்தியமான படைப்பு எதுவும் இல்லை என்றாலும் ஆன்மீக கிரகங்கள் பரமாத்மாவின் சிந்தனை ஆற்றலை சார்ந்துள்ளது என்பதை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனை ஆற்றல் பிரம்ம சம்ஹிதாவில் 5.2 விவரிக்கப்பட்டுள்ளது. அங்கு கூறப்பட்டுள்ளது, கோளோலகம் என்று அழைக்கப்படும் உயர்ந்த உறையிடம் நூற்றுக்கணக்கான இதழ்கள் கொண்ட தாமரை மலரை போல வெளிப்படுகிறது. அங்குள்ள அனைத்தும் பலராமன் அல்லது சங்கர்ஷனரின் வடிவமான அனந்தனால் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஜட பிரபஞ்ச வெளிப்பாடு மற்றும் அதன் வெவ்வேறு பிரபஞ்சங்கள் மாயா அல்லது ஜடசக்தி மூலம் வெளிப்படுகின்றன. ஆனால் இந்த பிரபஞ்ச வெளிப்பாட்டிற்கு ஜடசக்தி அல்லது ஜட இயற்கையே காரணம் என்று ஒருவர் நினைக்க கூடாது. மாறாக இது பரம இறைவனால் ஏற்படுகிறது. அவர் ஜட இயற்கையின் மூலம் செயல்பட தனது வெவ்வேறு விரிவாக்கங்களை பயன்படுத்துகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், பரமாத்மாவின் மேற்பார்வை இல்லாமல் எந்த ஒரு படைப்பும் சாத்தியமில்லை. ஜட இயற்கையின் ஆற்றலை உருவாக்குவதற்கு காரணமான இறைவனின் வடிவம் சங்கர்ஷணன். மேலும் ஜட இயற்கையானது பரமாத்மாவின் ஆதிக்க சக்தியான சங்கர்ஷணனுடன் தொடர்பு கொள்ளும் போது இந்த பிரபஞ்ச வெளிப்பாடு உருவாகிறது என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது. நெருப்புடன் தொடர்பு கொள்ளும் போது இரும்பு சூடாக மாறுவதும், சிவப்பு சூடாக இருக்கும் போது நெருப்பை போலவே செயல்படுவதும் உதாரணம். ஹரே கிருஷ்ணா. நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக லாஸ்ட்ல நெருப்போட கம்பேர் பண்ணி கொடுத்துட்டார். நெருப்பு தொடர்பு கொள்ளும் போது நெருப்பு வந்து இரும்பு வந்து சூடா போறது, அது சிவப்பு சூடா போறச்சே நெருப்பு போலவே செயல்படுவது, அதுதான் உதாரணமா கொடுத்துருக்கா கடைசியில. இப்போ வந்து இங்க வந்து கோலோகம் நம்ம பார்ப்போம். நித்தியமான படைப்பு எதுவும் இல்லை என்றும் ஆன்மீகங்கள் பரமாத்மாவின் சிந்தனை ஆற்றலே சார்ந்துள்ளது. சிந்தனை ஆற்றல் பிரம்ம சம்ஹிதாவில் சொல்லப்படுது. அப்படி கோலோக்கம்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதுக்கு அந்த இடத்துல கோலோக்கம் இருந்தாவில் 100 இதழ்கள் கொண்ட தாமரை போலருது. அங்கே இருக்கிறது அதில் பலராமன் சங்கர்ஷனின் வடிவமாக அனந்த நாகல் வெளிப்படு அனந்த நாள் அந்த மாதிரி வெளிப்படுறார். அதில் வெளிப்படுத்தப்படுகின்றன ஜட பிரபஞ்ச வெளிப்பாடு மற்றும் அதன் வெவ்வேறு பிரபஞ்சங்கள் மாயா அல்லது ஜடசக்தி மூலம் வெளிப்படுகின்றன.
ஓகே. இந்த பிரபஞ்ச வெளிப்பாட்டிற்கு ஜடசக்தி அல்லது ஜட இயற்கையே காரணம் என்று நினைக்க கூடாது. பகவானால அவர் இயற்கையின் மூலம் செயல்பட தனது வெவ்வேறு விரிவாக்கங்களை பயன்படுத்துகிறார். வேறு வார்த்தையில் சொல்ல வேண்டும்னால், பரமாத்மாவின் மேற்பார்வை இல்லாமல் எந்த ஒரு படைப்பும் சாத்தியமில்லை அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கணும். அந்த சங்கர் இறைவனின் வடிவம் சங்கர்ஷன். ஸோ இந்த ஜட இயற்கையின் ஆற்றலை உருவாக்குறதுக்கு காரணமான இறைவனோட வடிவம் பேரு சங்கர்ஷனன். இந்த சங்கர்ஷனா என்னன்னு கேட்டால் நம்ம சொல்லணும், ஜட இயற்கையின் ஆற்றலை உருவாக்குவதற்கு காரணமான இறைவனின் வடிவம் தான் சங்கர்ஷனர். ஓகே, சில ஒன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் புதுசு புதுசா. ஓகே, படிக்கிறோம். அதாவது ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்கார மாதாஜி, படிக்கும். ஹரே கிருஷ்ணா, ஸ்ரீ ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசுகேவ மாதாஜி, படிமா படிமா. ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.46.31 பலராமரும் கிருஷ்ணரும் அனைத்து உயிர்களின் தோற்றம் என்றும், இந்த இரண்டு ஆளுமைகளும் எல்லாவற்றிலும் நுழைகின்றன என்றும் கூறப்பட்டுள்ளது. அவதாரங்களின் பட்டியல் ஸ்ரீமத் பாகவதம் 1.3 கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவை பின்வருமாறு: குமாரர்கள் நாரதர், வராகா, மத்ஸ்ய, யக்ஞம், நரநாராயணா, கர்த்தாமி கபிலா, தத்தாத்ரேயா, ஹயசிஷா, ஹர்ஷா, துருவப்ரியா அல்லது பிருஷ்ணி கர்பா, கர்பா, ரபாபா, கூர்மா, தன்வந்திரி, மோகினி, வாமனன், பார்கவா, பரசுராமன், ராகவேந்திரன், வியாசர், பிரலம்பரி, பலராமன், புத்தர் மற்றும் கல்கி. ஏறக்குறைய இந்த 25 லீலா அவதாரங்கள் அனைத்தும் பிரம்மாவின் ஒரு நாளில் தோன்றியதால் இது கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. அவை சில சமயங்களில் கல்ப அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த அவதாரங்களில் ஹம்சா மற்றும் மோகினி நிரந்தரமானவை அல்ல. ஆனால் கபிலா, தத்தாத்ரேயர், ஷாபா, தன்வந்திரி மற்றும் வியாசர் ஆகிய 5 நித்திய வடிவங்கள். மேலும் அவை மிகவும் கொண்டாடப்படுகின்றன. கூர்மா ஆமை அவதாரம், மத்ஸ்ய மீன், நரநாராயணா, வராகா பன்றி, ஹயசிஷா, பிருஷ்ணி கர்பா மற்றும் பலராமன் ஆகியோர் வைபவத்தின் அவதாரங்களாக கருதப்படுகிறார்கள். இதே போல் 3 குண அவதாரங்கள் அல்லது இயற்கையின் குணாதிசயங்களின் அவதாரங்கள் உள்ளன. இவை பிரம்மாவின் விஷ்ணு மற்றும் சிவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, இதுவும் ரொம்ப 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 நல்ல இதுவும் புரிஞ்சுக்கணும் நமக்கு. 25 லீலா அவதாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், நமக்கு 25 ஒரு 10 நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குமாரர்கள்னு ஒன்று தெரிஞ்சுக்கலாம், நாரதர் தெரியும் நமக்கு, வராக தெரியும், மத்ஸ்ய அந்த இதெல்லாமே தெரியும் இல்லையா, ஹயாஷிஷ் அதெல்லாம் புதுசாக இருக்குது, சிலருந்து பரவாயில்ல நம்ம படிச்சுடலாம். தன்வந்திரி தெரியும், மோகினி, வாமனன், பார்கவ, ராகவேந்திரன், வியாசர், பிரலம்பரி, பலராமர், புத்தர் மற்றும் கல்கி. கல்கி 25 தான் போட்டுக்கோங்க. இந்த 25 இதையும் தெரியும். இது எல்லாத்தையும் இதெல்லாம் பிரம்மாவோட அவர் பண்ணினதுனால ஒரே நாளில் தோன்றியதுனால இதுக்கு பேர் கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. கல்பம்னா என்ன, ஒரே நாளில் பிரம்மாவால் தோற்றி வைக்கப்படுறதுனால பிரம்மாவின் ஒரு நாளில் தோன்றியதுதான், பிரம்மாவுடைய ஒரு நாளில் தோன்றியதுனால இது. அவை சில சமயங்களில் கல்ப அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த அவதாரங்களில் ஹம்சா மற்றும் மோகினி நிரந்தரம், அது பர்மனண்ட் கிடையாது, அது அப்பப்போ சேஞ்ச் ஆகிடும். ஹம்சா மற்றும் மோகினி, மற்றதெல்லாம் கபிலா, தத்தாத்ரேயா, ஷாபா, தன்வந்திரி, வியாசர் இவா வந்து நித்திய வடிவங்கள், அவெல்லாம் பர்மனெண்ட். யார் 5 பேர் யார் பர்மனெண்ட்டு? கபிலா, தத்தாத்ரேயா, ஷாபா, தன்வந்திரி மற்றும் வியாசர். ஓகே, மற்றதெல்லாம் ஓகே, மற்றதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லாருக்குமே. அது வாசிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. 14 மன்வந்தர அவதாரங்கள் உள்ளன. யக்ஞம், விபு, சத்யசேனா, ஹரி, வைகுண்டம், அங்க தெரியல கொஞ்சம், ஹரிஹர், வைகுண்டம், வைகுண்டம், அஜிதா, வாமனன், சார்வபௌமா, ஷப, விஸ்வக்சேனர், தர்மசேது, சுதாமா, யோகேஸ்வரர் மற்றும் பிரஹத்பானு. இந்த 14 மன்வந்தர அவதாரங்களில் யக்ஞம் மற்றும் வாமனரும் லீலா அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், வைபவ அவதாரங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன.
நான்கு யுக அவதாரங்கள் ஸ்ரீமத் பாகவதத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளன. சத்திய யுகத்தில் கடவுளின் அவதாரம் வெண்மையானது, திரேதாயுகத்தில் அவர் சிவப்பு, துவாபர யுகத்தில் அவர் கருப்பாக இருக்கிறார் மற்றும் கலியுகத்தில் அவர் கருப்பாகவும் இருக்கிறார். ஆனால் சில நேரங்களில் ஒரு சிறப்பு கலியுகத்தில் அவரது நிறம் மஞ்சள் நிறமாக இருக்கும். சைதன்ய மகாபிரபுவை போல சக்திவேஷ அவதாரங்களை பொறுத்தவரையில் கபிலர், ஷப, அனந்த, பிரம்மா, சில சமயங்களில் பகவான் தானே பிரம்மமாக மாறினாலும் சதுஷான அறிவின் அவதாரமான குமாரர்கள், நாரதர், பக்தியின் அவதாரம் ஆகியவை அடங்கும். அரசன் பிருது நிர்வாக அதிகாரத்தின் அவதாரம் மற்றும் பரசுராமன் தீய கொள்கைகளை அடக்கும் அவதாரம். ஹரே கிருஷ்ணா. பரசுராமன்ங்கிறது தீய கொள்கைகளை அடக்கும் அவதாரம் லாஸ்ட்ல கொடுத்துருக்கு. பிருதுங்கிறது அது யாரும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா உங்களுக்கு? அரசன் பிருது அது ஒண்ணு எனக்கு எனக்கு தெரியும், அந்த இது அதை கொஞ்சம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அரசன் பிருது நிர்வாக அதிகாரத்தின் அவதாரம். ஓகே, ஸோ இங்க ஃபர்ஸ்ட் என்ன கூட மன்மந்திர அவதாரங்கள்ங்கிறது எத்தனை கொடுத்துருக்கான் மற்றும் யோகேஸ்வரர், இந்த 14 வந்து மன்மந்திர அவதாரங்கள். அப்புறம் யஜ்யம் மற்றும் வாமனரும் லீலா அவதாரங்கள் என்ன, அது மன்மந்திர அவதாரங்கள் வைபவ அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நான்கு யுக அவதாரங்கள் என்ன, சத்தியயுகம், கலியுகம், ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு இதில் வந்துருக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த பிரித்து மாத்திரம் எனக்கு தெரியுங்கிறதுனால நான் சொல்கிறேன். அரசன் பிரித்து நிர்வாக அதிகாரத்தின் அவதாரம் அப்படிங்கிறது அது ஒரு கதையாகவே இருக்குதுக்கு. அரசன் பிரித்துங்கிறது பிரித்துங்கிறது ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி அது, அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சுக்கும் போதையும். பிரித்துங்கிறது கிங் வீணாவுடைய புள்ளது. அவன் ஐம்புலங்களையும் அடக்கி எல்லா டிசையர் ஈகோ அதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார். யாரு அந்த பிரியத்துங்கிறவர்? அவர் வீணா வந்து துருவ வம்சாவளி. அந்த வீணாங்கிறது யாரு, கிங் ஆஃப் வீணாவுடைய வீணாங்கிறது இவருடைய பிரித்வியோட பிரித்துவோட அப்பா இல்லையா. அவர் வந்து துருவ வம்ச துருவனுடைய வம்சத்தில் வந்தவர். அவர் எப்போதும் ஒரு பேட் ஈவல் கிங்னா என்ன பாவம் பண்ணுற ராஜா. அவர் அவருக்கு தர்மம்னா என்னன்னே தெரியாது. அதனால் அவரை பிடிச்சி ரிஷிகள்லாம் கொண்டுட்டான். அங்கே இருக்கிற ரிஷிகள்லாம் ரொம்ப இதுவாக இருக்காங்கன்னு அவனை கொண்டுட்டான். அப்போ வந்து இந்த கிங்டம் ரொம்ப கிங்டம் வந்து ஃபேமிலியில் போயின்னு இருக்கு. அப்போ வந்து பார்த்து புது ராஜா நூறு வரத்துக்குள்ளே என்ன பண்ணணும்ட்டு அவரோட இந்த டெட் பாடி இருக்கு இல்லையா அதை பிடிச்சி சேர்ன் பண்ணுறான், கடையிறான். அதை கடைய ஆரம்பித்த உடனே அவனோட டெட் பாடியிலேருந்து கிங் வீணா வரான். அங்கேருந்து அந்த டெட் பாடியோட வீணாலேருந்து யாரோ தர் வர அதை பார்த்தா ஒரு நேச்சுரல் லுக்கிங் கிரியேச்சர் வருது அதுலேருந்து. எப்படின்னா அதை பார்க்கறதுக்கு ரொம்ப விகாரமாக இருந்தது, ஒரு புள்ளர் மாதிரி டுவார்ஃப் மாதிரி இருந்தது. அதை அழைச்சின்னு போய் காட்டில் கொண்டு போய் விட்டுட்டான். அதை மறுபடியும் கடையும் போது மறுபடியும் 100 வட்டி கடையிறான். அப்போ பார்க்கறச்சே தான் அந்த ப்ரூத்து எமர்ஜிட்டு வந்த ரைட் ஆர்ம். அவர் அந்த கடையும் போது அந்த இடது கையிலேருந்து யாரோட இடது கையில், வீணாவோடைய இடது கையிலேருந்து, செத்து போன வீணாவோடைய இடது கையிலேருந்து அவர் ப்ரூத்து வர்றார். அவர் வந்து இன்னும் நல்லா கிடைச்ச பிரீத்தி எம்ஜிட்டு ஃப்ரைட்டாம். அவர் என்ன பண்ணுறார், அவர் கையில் சிம்பல் வந்து என்னன்னா லோட்டஸ் இருந்தது அவரோட கையில், உள்ளங்கையில் பாம்பில் வந்து இது இருந்தது. அதனால தான் அவருக்கு வந்து அவர் இன்கார்னேஷன் ஆஃப் லார்டு விஷ்ணுன்னு ஏன் சொல்கிறோம் பிரீத்துவை, பிகாஸ் அவர் கையில் வந்து லோட்டஸ் சின்னம் இருக்குது அப்படிங்கிறதுனால. அதனால வந்து அந்த மறுபடியும் இதுங்கிறச்சே இவர் என்ன பண்ணுறார், அந்த ஃபேமிலி எல்லாம் இதுங்கணுங்கிறதுக்காக பூமியில் மறுபடியும் அவர் என்ன பண்ணுறார், ஈ சேஸ்னு இறத்து அந்த இறச்ச துரத்தின்னு ஓட ஆரம்பிச்சிட்டு, இந்த ஃபார்ம் ஆஃப் கவு பசுவாக ஓட ஆரம்பிச்சிட்டு. அப்போ பார்த்த உடனே அங்கே போயிட்டு இருக்கும்போது கையில் இருக்கிற போவெல்லாம் எடுத்து எடுத்து இதுங்க அது பின்னாடியே ஓடுறாரு. அங்கே போகும்போது அங்கே யாருமே இல்லை அதை காப்பாற்றுறதுக்கு. அப்போ பார்த்து இவர் என்ன பண்ணுறார், தர்மத்தை இவர் தர்மத்துக்கு கடைபிடிக்கிறவர் தானே குருத்தும். அதனால் அவர் என்ன பண்ணார், அவளுக்கு கார்டியனாக இருக்கார். அவனுக்கு கார்டியனாக இருக்கே கவலைப்படாதே, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். கார்டியனாக இருந்தால் அவளை துரத்தி துரத்தின்னு ஓடிப்படும் அது மனுஸ்மிருதி. அதனால அவளுக்கு அந்த விவரம் பண்ணால் அந்த இரத்தோடைய ஃபாதராக பிருத்திவி ஆகிட்டார். இரத்தோடைய ஃபாதர் பிருத்திவி. ஸோ மனுஸ்மிருதி கன்சிடர் பிருத்திவி அஸ் பிருத்திஸ் ஒய்ஃப் நாட் டாட்டர். அதனால் பிருத்திவி ஆஃப்டர் ஹர் ஹஸ்பண்ட். அதனால தான் இது நம்ம இதுக்கு ஏன் பிருத்திவின்னு அந்த பேர் வந்ததுங்கிறதுக்கு உங்களுக்கு இது சொல்லிட்டேன் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன். இதுதான் ஒரு சின்ன கதை இதுக்கு. பிருத்திவின்னு சொல்கிறோம் இல்லையா, பிருத்திவின்னா பூமி, எப்படி பூமி பிருத்திவின்னு பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஓகே ஓகே,
அதோட அந்த கதை இந்த கதையோட இது முடிஞ்சு போகுது. பிளேயரோட கிளாஸை முடிஞ்சுக்கலாம், ரெக்கார்டிங் செக்ஷனை முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்ருஷ்ய கிருப்பா சிந்து ஏபச்ச பத்தி பத்திதா நாம் பாவனப்யோ வைஷ்ணவ்யோ நம நமகம் நமோ நமகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா பிரபுஜி ரெக்கார்டிங்கை க்ளோஸ் பண்ணிடலாம்.